ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கேட்டில்ஸ் சிக்கன்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃப்ரெஷ் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் வாஷ் பண்ணியாச்சு. ஸோ இதில் நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி இனி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது கர்ட் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்ட கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் சால்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே முந்தின நாள் நீங்கள் மேக்னேட் பண்ணி வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அண்ட் அது கூடவே கொஞ்சமாக ஆயில், அப்புறமா இது கரம் மசாலா அண்ட் சில்லி பவுடர், அண்ட் அதுக்கப்புறமா என்னென்னா பெருஞ்சீரக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது மல்லித்தூள், அதுக்கப்புறமா இது பெருஞ்சீரக பொடி. ஸோ இது எல்லாமே இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் இல்லைனா அரிசி மாவு, ரைஸ் ஃப்ளோரும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே கிறிஸ்பினஸ்க்காக இந்த ஃப்ளோர் எல்லாமே ஆட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் அப்படி இருக்கட்டும். இதுக்கு மீன் டைம் நம்ம கெத்தல் சிக்கனுக்கான மசாலா பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது சில்லி ஃப்ளேக்ஸை நான் எடுத்து வச்சுருக்கேன், தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது வத்தல், அப்புறமா மல்லி, அதுக்கப்புறமா ஜீரகம், அப்புறமா பார்த்திங்கன்னா நல்ல மிளகு 2-3 ஆட் பண்ணலாம். பிகாஸ் இது கருவேப்பிலை நல்ல காரமாக இருக்கிறதுனால நல்ல மிளகு கம்மியாக எடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா காரத்துக்கு ஏற்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேங்க, நல்ல பொடியாக அரைச்சாச்சு. இது இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். கொஞ்சம் திருன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை இந்த மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா இதை அப்ளை பண்ணிக்கலாம் எல்லா இடமுமே. இனி பொரிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதுவுமே ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் போதும். சிக்கனை டிப் பண்ணி பொரிக்கிற அளவுக்கு நமக்கு எண்ணெய் தேவையில்லை. 2-3 டீஸ்பூன் ஆயில் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். ஆயில் நல்லா பாயில் ஆனது. இது எல்லாமே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். சும்மா வரட்டி எடுத்தால் போதும். ரொம்ப டீப்பாக டிப் பண்ணி ஃப்ரை பண்ணணும்னு இல்லை. ஓகே, ஸோ இது கொஞ்ச நேரம் நல்ல ஃப்ரை ஆகட்டும். நம்ம திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ காரம் நீங்கள் கிட்ஸுக்கு கொடுக்குறதா இருந்தால் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இது காரம் நல்லாயிருக்கும். காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இனி நம்ம பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஓகே, ஸோ இது பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது கூடவே நீங்கள் கருவேப்பிலை, கடுகெல்லாம் போட்டு தாளித்து ஆட் பண்ணலாம். இல்லைனா ஜஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல சில்லி ஃப்ளேக்ஸ், அதை மட்டும் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணாலே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அண்ட் இது வீட்டில் இருக்க ஃப்ரெஷ் மசாலா வச்சு பண்ணது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.